Hello friends, welcome to Life 360 by Godson. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த டஞ்சன் கிராப் பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து வேர்ல்ட்லயே பிக்கஸ்ட் கிராப்னு தெரிஞ்சுக்கிங்க. இந்த கிராபை வந்து இப்போ என் மச்சான் சமைக்க போறாரு. நான் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கிராப் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. இதோட வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா மொத்தம் 4 கிலோ. இந்த ஒரு நண்டோட வெயிட் மட்டுமே 4 கிலோவில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம மொத்தமாக சட்டியில் போட்டு சமைக்க முடியாது. ஸோ அதனால் பிச்சு கொஞ்சம் பாதியாக உடச்சி நார்மலாக கட் பண்ணி போட்டு குக் பண்ணால் தான் முடியும். ஸோ அதனால தான் இப்போது நம்ம மச்சான் என்ன பண்ணுறாப்புலன்னா உடைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. பட் ஆனால் அவரால் டக்குன்னு உடைக்க முடியல. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு காலை உடைச்சாச்சு. அடுத்தது பொறுமையாக உடைச்சிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்கள், நண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே செமையாக இருக்குது. அந்த நண்டில் கொஞ்சோண்டு உயிர் வேறு இருக்குது. லைட்டாக ஆடிட்டு இருந்துச்சு நான் தூக்கும் போது. ஸோ இதை வந்து நல்லா கழுவணும். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கழுவிட்டு தான் பண்ண முடியும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கால்லெல்லாம் அவ்வளோ ஃப்ளஷ் இருக்குது. இந்த நண்டை நாங்கள் 300 கிராம்னு கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6000 ரூபா. பட் ஸ்டில் ஒர்த்து தான். ஆல்மோஸ்ட் 40% நண்டை பிச்சாச்சு. இதுக்கு மேலே அந்த சின்ன குட்டி குட்டி காலை தான் உடைச்சி அப்படியே கழுவணும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப இது எல்லாத்தையுமே வீடியோவில் காட்ட முடியுமான்னு தெரியல. ஏன்னா வீடியோ கடைசியில் ரொம்ப பெருசாகிடக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சம் நான் பாஸ் பண்ணி இது பண்ணி தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். கண்டிப்பாக அந்த நண்டு நல்லா இருக்குன்றத நம்புகிறோம். அதனால தான் வாங்கணும். இருக்கிறது வேர்ல்டில் பிக்கஸ்ட் நண்டு அப்படின்னு சொன்னனால தான் வாங்கணும். ஸோ இந்த கிராப்பை நம்ம எப்படி இருக்குன்றத நான் டேஸ்ட்டை கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக கட் பண்ணியாச்சு. சரியா, ஒவ்வொரு பார்ட்டாக உடைச்சாச்சு. இப்போது இதை வந்து க்ளீனாக வாஷ் பண்ணணும். ஸோ எப்போவுமே நண்டை வந்து ரொம்ப க்ளீனாக வாஷ் பண்ணுங்கள். இது புது ப்ரெஷ்ஷை வச்சு இப்போது மச்சான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காப்புல. இது ப்ராப்பராக நீங்கள் வாஷ் பண்ணல என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஒரு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு குக் பண்ணுறது பெட்டர். அதே மாதிரி என் கையில் ஒரு ஸ்பாஞ்செலாம் இருக்குது. நான் புதுசாக ஒரு ஸ்பாஞ்செலாம் வேறு எடுத்துகிட்டு வந்தேன் இதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அவர் இது ப்ரஷ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ப்ராப்பராக க்ளீன் பண்ணல அப்படின்னா நம்மளால் சாப்பிட முடியாது. நம்ம வந்து இந்த வெள்ளைக்கார மாதிரிலாம் சாப்பிட முடியாது. அந்த ஸ்மெல் அடிச்சிச்சின்னா நம்மளால் கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஸோ அதனால் புதுசாக ஏதாவது ஒரு பொருளை ட்ரை பண்ணும்போது ரொம்ப க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. அதான் பெட்டர். ஆல்மோஸ்ட் எல்லாமே பக்காவாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணியில் வேக போடணும். ஒரு 10 நிமிஷம் வேக போட்டு எடுக்கணும். எதுக்கு வேக போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ வெந்துடுச்சு. வெந்த உடனே இப்போ நம்ம வெளியே எடுத்துட்டு வந்து அதை கொஞ்சம் பிரேக் பண்ணிவிட்டு சட்டியில் போட்டு திருப்பி நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. ஸோ இதான் வெந்த இது. இப்போ நம்ம எப்படி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சட்டி எடுக்கிறோம். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுறாங்க. அடுத்தது என்ன ப்ரோ ஊற்ற போகிறீங்க அவர் சொல்லுவார். கொஞ்சம் நம்ம அவரே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ சட்டி வந்து நல்லா கொதிக்கணும் போல். ஸோ அதனால் அந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகி வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சம் இதை ஆட் பண்ணணும். அந்த ஏலக்காய், பெரிய சீரகம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அவர் போடும் போது நான் காட்டுறேன். வத்தல் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ். ஏலக்காய், பெரிய சீரகம், வத்தல். இந்த 3த்தையும் அதுக்குள்ளே போட்டு வதக்குறாங்க. வதக்குறது தெரியுதா? ஓகே. அடுத்தது வெங்காயத்தை போடுறாங்க. வெங்காயத்தை போட்டு வதக்கணும். ஸோ வெங்காயத்தை நல்லா வதக்குறாங்க. இந்த வெங்காயம் ப்ரௌன் கலரில் ஆகணும் அப்படின்றது சொல்கிறாங்க. சரியா? ஸோ இது கூட கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணி வதக்குனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவரும் உப்பை கொஞ்சம் ஆட் பண்ணி இது வதக்க போகிறாரு. ஸோ எதுக்கு உப்பை ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிருமா. ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது, ஆனால் அதுதான் ரியாலிட்டி. இது வதங்குற நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போடணும். நம்ம அர்னால்டு போட போகிறாரு. அர்னால்டு போட்டார். நம்ம கூட ஒரு அர்னால்டும் இருக்கார். ஸோ அவர் தான் இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டிருக்காரு. நம்ம மச்சான் வதக்கிட்டு இருக்காரு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சம் உப்பு
கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த இது கொஞ்சம் நல்லா வதங்காமல் இருக்குது. ஸோ கொஞ்சோண்டு ஆட் பண்ணி இனிஷியல் ஸ்டேஜில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணுன்றது பெட்டர். ஸோ அதனால் இப்போ நம்ம உப்பை ஆட் பண்ணுறோம். சரியா, இந்த உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அர்னால்டு தான் கிண்டிகிட்ருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது. இன்னும் ஒரு 2 minutes கிட்ட போட்டு சட்டியில் போட்டு எடுத்தோன்னா நல்லா வதங்கிடும். அடுத்தது நம்ம அந்த மசாலாவெல்லாம் சேர்க்கலாம். என்னென்ன மசாலா சேர்க்குறோம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூட கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் வதக்கணும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் பச்சை மிளகாவை எடுத்து போட போகிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. பச்சை மிளகாய் ப்ளீஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மெல்லே நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த அந்த வெங்காய ஸ்மெல்லாம் பக்காவாக இருக்குது. ஸோ இந்த பச்சை மிளகாவையும் சேர்த்து போட்டு நம்ம வதக்கலாம். கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடணும். ஸோ அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸோ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டுக்கிங்க. கொஞ்சம் நிறையவே போட்டுக்கிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இது நண்டுக்கு நீங்கள் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த டெக்ஸ்சர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தா நம்ம ஒவ்வொரு மசாலாவாக இதுக்கு அடுத்தது ஆட் பண்ணணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன மசாலா நாங்கள் போடுறோம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி ஒரு அந்த அந்த ஸ்மெல் வருது, இஞ்சி ஸ்மெல் வருது. அடுத்தது தக்காளி ஆட் பண்ணணும். சரியா, இது கூட தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. தக்காளியை ஃபஸ்ட்டு நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு வதக்கி வச்சுட்டு கொஞ்சம் மசாலாவை நம்ம போட ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து மசாலா போட போகிறோம். ஃபஸ்ட்டு வத்தல் தூள் 2 டீஸ்பூன் போடுங்க. 2 ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் இல்லைனா உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும் அப்படின்னா ஒரு 1.5 ஸ்பூன் போடுங்க. இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னா ஒரு 3 ஸ்பூனாக போடுங்க. பெப்பர் தூள் அடுத்தது போடுங்க. பெப்பர் தூளும் உங்களுக்கு தேவையான அளவு தான். ஸோ நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறது எந்த ஒரு ரேஷியோவும் கிடையாது. நம்ம கையில் வர்றது போடுறது. அடுத்தது மஞ்சள் தூள் ரொம்ப நிறையா போட வேண்டாம், கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மல்லித்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போடுங்க. அடுத்தது ஜீரகத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு போடுங்க. நிறைய போட வேண்டாம். ஜீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடலாம். அந்த மசாலாவை நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மசாலாவை நல்லா கிண்டி விடுறோம். மசாலாவை கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகிடும். ஸோ இதை வந்து நல்லா வதக்குங்க. அந்த பச்சை ஸ்மெல் அடிக்கக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வதக்கிக்கிங்க. இது கூட வந்து நம்ம நண்டை வந்து போடுறோம். சரியா, இப்போது இந்த நண்டை போட்டு நல்லா கிண்டணும். ஸோ இப்போ இந்த நண்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருனா உள்ளே போடும்போது ஒரு ஆள் வந்து கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம அர்னால்டு தான் கிண்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நண்டை வந்து நல்லா கிண்டினதுக்கப்புறம் தான் இந்த தேங்காய் பால் ஊற்றுறது அந்த ஸ்டெப்லாம் போவோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நண்டில் லைட்டாக மசாலா பிடிக்கணும். ஸோ அதனால தான் நாங்கள் உட்காந்து கிண்டிக்கிட்டு இருக்கோம். இதை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா நண்டையும் உள்ளே போட்டாச்சு. ஓரளவுக்கு நல்லா கிண்டி எடுக்கும் போது பார்த்தீங்க நீங்கள் இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு அதில் லைட்டாக மசாலா வந்து ஏறின மாதிரி இருக்கும். இதுதான் ஃபுல்லாக கிண்டினது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம கிண்டியாச்சு. இதுக்கு மேலே இந்த தேங்காய் பால் எப்படி ஆட் பண்ணுறது, இந்த மசாலா வந்து இந்த தண்ணி எவ்வளோ ஊற்றுறது, தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். அவ்வளோதான், இதுதான் சிம்பிள் ஸ்டெப். ஸோ இந்த ஸ்டெப்பை எப்படி பண்ண போகிறோன்றதை பாருங்கள். எவ்வளோ தேங்காய் பால் ஊற்றணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இன்னும் நல்லா கிண்டிகிட்ருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் கிண்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றுற ப்ரொசீஜருக்கு போவோம். சரியா, தேங்காய் பால் வந்து 2 பெரிய கப்பு ஊற்றணும். சரியா, ஸோ அதுதான் நம்ம இப்போ ஊற்றிட்டுருக்கோம். தேங்காய் பால் வந்து ஒரு 2 பெரிய கப்பு. அடுத்தது வந்து தண்ணி வந்து கூட 1 கப்பு, அந்த ரேஷியோவில் எடுத்துக்கிங்க. ஸோ போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இது 2வது கப்பு நம்ம ஊற்றுறது. சரியா, 2 கப்பு
கூட அடிஷ்னலாக கண்டிப்பாக தண்ணி ஊற்றி ஆகணும். ஏன்னா இந்த இந்த ரேஷியோ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணும்போது இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப காட்டமாகவும் இருக்காது, ரொம்ப இதாகவும் தண்ணியாகவும் இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லா வரும். இந்த வேகிறதுக்கும் இந்த தண்ணி வந்து இந்த தண்ணியோட பக்கம் வந்து உங்களுக்கு நல்லா வேக வச்சு அந்த ஜூஸ்லாம் உள்ளே இறங்கி கொடுக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த தண்ணியெல்லாம் ஊற்றுறோம். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு, தேங்காய் பால் ஊற்றியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு மூடணும். மூடி 30 to 40 minutes மூடி அவிக்கணும். சரியா? ஸோ எவ்ரி 15 minutes இன்டர்வலுக்கு நீங்கள் அந்த பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி கிண்டி விடுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி ஒரு 30 to 40 minutes அவிக்கலாம். நாங்கள் ஒரு 40 minutes கழிச்சு இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். செம்மையாக இருக்குது. அந்த ஸ்மெல்லாம் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. ஸோ இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். நான் என்னோடய பிளேட்டில் போட்டுட்டு நான் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன். பிளேட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள், பார்க்க எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்கவே செம்மையாக இருக்குது. நான் இதை டேஸ்ட் பண்ணேன். ஸோ டேஸ்ட் பண்ணதில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கிறது வந்து இந்த கால் பீஸ் தான் பிடிச்சிருந்துச்சி. அதோட ஃப்ளஷ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இது வர்த் பையிங் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கிட்டத்தட்ட எவ்வளோ நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா, ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு 300 grams கிட்டத்தட்ட நம்ம ஒரு காசுக்கு ஒரு 6000 ரூபாய்க்கு ஒரு நண்டு. பட் ஆனால் என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியும் உங்களால். எனிவே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த சேனல். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.